Hello everyone, welcome back to our channel. So வாங்க கொஸ்டினோட சொல்யூஷன்ஸை பார்க்கலாம். A train moving in north direction with a speed 54 km meter per second மாத்திக்கோ 54 into 5 by 18 அப்ப 15 meter per second எந்த டைரக்ஷன்ல நார்த்ல. Monkey is running on the roof of the train against its motion with the velocity 18 into 5 by 18 போட்டா 5 meter per second 5 meter 15 போட்டேன் சவுத் டைரக்ஷனில் கரெக்டாக இல்லையா? ஸோ அகெயின்ஸ்ட் மோஷன் என்ன, ட்ரெயின் எதுக்கு போகுதோ அதுக்கு எதிர்த்து போகிறாங்க. ஓகே சார். இப்போ வெலாசிட்டி ஆஃப் மேன் வித் ரெஸ்பெக்ட் டு வெலாசிட்டி ஆஃப் மங்கி வித் ரெஸ்பெக்ட் டு ட்ரெயின் கேட்டால் என்ன அர்த்தம்? வித் ரெஸ்பெக்ட் டு ட்ரெயின்னா ட்ரெயினை ரெஸ்ட்டில் வச்சுக்கோ, அப்போ ட்ரெயினோட வெலாசிட்டி மங்கிட்ட கொடுத்துருவேன். இல்லை வித் ரெஸ்பெக்ட் டு மங்கி கேட்டால் மங்கியோட வெலாசிட்டியை ட்ரெயினில் கொடுத்துரு, மங்கி ரெஸ்ட்டில் வந்துடும். கரெக்டாக என்ன கேட்குறாங்க? The velocity of monkey is absorbed by the man standing on the ground. கிரவுண்டில் நிற்கிற ஒரு மனுஷனோடது கேட்குறாங்க சார். நல்லா பாரு, ட்ரெயின் 15 மீட்டர் முன்னாடி போகுது, குரங்கு 5 மீட்டர் பின்னாடி வருது. இப்போ நல்லா பாரு, லெட் மீ புட் an எக்ஸாம்பிள். இந்த குரங்கு ட்ரெயினில் இந்த இடத்துல இருக்குது சார். ஒரு செகண்டுக்கு இந்த ட்ரெயின் என்ன ஆயிரும்? 15 மீட்டர் முன்னாடி போயிடும். கரெக்டாக இல்லையா? ஆனால் இந்த குரங்கு என்ன ஆகுது? 5 மீட்டர் இங்கிட்டு வந்துருச்சு. அப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸ் சார் குரங்கு ட்ராவல் பண்ணியிருக்கும்? நல்லா ட்ரெயினோட குரங்கு அமைதியாக இருந்துச்சுன்னா 15 மீட்டர் முன்னாடி போயிருக்குமா? இப்போ ட்ரெயின் 15 மீட்டர் முன்னாடி போயிருக்கா, நான் குரங்கு 5 மீட்டர் பின்னாடி வந்துருச்சு. அப்போ கிரவுண்ட் வந்து பார்க்குறவனுக்கு என்ன தெரியும்? ஃபஸ்ட்டு குரங்கு இங்கே இருந்தான், அடுத்து குரங்கு இங்கே இருக்கான். எவ்வளோ தூரம்? 10 மீட்டர். 10 மீட்டர் எந்த டைரக்ஷனில்? நார்த்தில். ஸோ 10 மீட்டர் டியூ நார்த். புரியுதா? இப்போ நீங்கள் பார்த்த சொல்யூஷனை பெரிய லாங் வீடியோலேருந்து நாங்கள் கிளிப்பாக எடுத்து போட்டிருப்போம். ஸோ மேபி உங்களுக்கு புரியல அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு டெடிகேட்டான சொல்யூஷனும் கொடுக்குறோம். ஓகேவா? இதில் புரிஞ்சிடுச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.